Hi guys, welcome to Rathus world. இன்னைக்கு எங்க போறேன்னா ஒகனேக்கல் தான் போயிட்டு இருக்கேன். வீசும் காத்தோடதான் பாரம் இல்ல பஞ்சாகுதே நெஞ்சம் ஊடு வாச விட்டு நாடோடியா வந்து புட்டா இன்பம். என்னோட பிரேக்ஃபாஸ்ட்க்கு நான் ஸ்டாப் பண்ண கடை இந்த கடை. இது நியர்பை ஆனந்த்வடி செக் போஸ்ட் கிட்டே இருக்கு. தரமான சாப்பாடு வித் சீப் அண்ட் பெஸ்ட் குவாலிட்டி நான் சொல்கிறேன். நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. வாட்டர் ஃப்ளோ வந்து வளர குறவாயிருந்தாலும் இப்ராஷம் ஐ எக்ஸ்பெக்டட் மோர் வாட்டர், லிட்டில் டிசப்பாயின்மெண்ட், அவ்வளோதான். நான் வந்து வீக்கெண்ட் போனதுனால கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்துச்சு. இஃப் யூ கைஸ் ஆர் கோயிங் ஆன் வீக் டேஸ் தென் இவ்வளோ ரஷ் இருக்காது. ஆனால் இங்கே ஃபேமஸ் என்னென்னா மசாஜ் பண்ணுவாங்க அண்டு உங்களுக்கு ஃபிஷ்ஷு, அந்த போலி, ஸ்வீட் போலி இதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். அப்படி அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் இருக்கும். போட் ரைடிங் கூட நீங்கள் போகலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எல்லாருமே இங்கே தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஆஃப் த லேடிஸ் ஃபிஷ் சாப்பிட வந்துட்டோம். நான் வாங்கினது இந்த ஒரு ஃபிஷ் தான். 50 rupees ஃபார் 1/4 kg தான். சாப்பிட்டு ஃபைனலாக ஒரு லெமன் சோடா குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். தேங்க்யூ, பை பாய்.